தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் வசனம் 5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த காலை வேலைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. காலை தோறும் உடைய கிருபை புதிதா இருக்கிறபடினால் புதிய கிருபையினாலே கர்த்தர் இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்க வழியை நாங்கள் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் பொழுது ஆண்டவரே, எங்களுடைய காரியங்களை நீங்க வாக்கிய பண்ணுகிற தேவன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உடைய பிள்ளைகள் ஆண்டவரே, என்ன காரியத்தை நிமித்தமாக ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிறார்களோ, அவர்களால தூக்க முடியாத பாரம் போல காணப்படுகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியத்தை தேவன் மீது வைத்துவிட்டு தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிற கிருபையை தாங்க சுவாமி. விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. துக்க முகமாய் இருக்காதபடிக்கு ஆண்டவரே, அன்னாள் தன்னுடைய காரியத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொன்ன பிறகு ஆண்டவரே, அவள் அதற்கு பிறகு துக்க முகமாய் இருக்கவில்லை. கர்த்தர் ஆண்டவரே அவளுக்கு கற்பத்தின் கனியை கொடுத்து நீங்க ஆசீர்வதித்தீங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய காரியத்தை தேவனிடத்தில் ஒப்புவித்து விட்டு சந்தோஷமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவீங்க ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு காத்திருக்கட்டும் ஆண்டவரை. ஏற்ற நேரம் வரும்பொழுது உடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருமண காரியமா இருந்தாலும், வேலையா இருந்தாலும், வியாபாரத்தின் காரியமா இருந்தாலும், ஊழியத்தின் காரியமா இருந்தாலும், எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே கொடுத்து விட்டு சந்தோஷமா இருந்து தேவ சமூகத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.